Hi, this is Monisha. Welcome back to my channel Sasha Chats. இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல் வீடியோ தான் பார்க்க போறோம். Homemade Shikakai powder 100% herbal, natural and chemical free இந்த பவுடர். இந்த Shikakai powder உங்களுக்கு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஆர்டர் டீடைல்ஸ் எல்லாமே அதுல ஷேர் பண்றோம். உங்க ஆர்டரை நீங்க அதுல பிளேஸ் பண்ணிக்கலாம். So இதில் யூஸ் பண்ணுற இன்க்ரீடியன்ட்ஸ் லிஸ்ட் எல்லாமே உங்களுக்கு நான் இங்கே டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஃப்யூச்சரில் யூஸ் ஆகும். ஸோ இப்போ வாங்க அது நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து சீயக்காய் ரெடி பண்ணணும்னு சொன்ன உடனே எங்கள் அம்மாச்சியும் பாப்பாவும் காலையிலேயே போய் எனக்கு தேவையான எல்லா இலைகளையும் பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குப்பை மேனியோட ஷேப் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், இலைகளுடைய ஷேப்பு. இதில் வந்து ஸ்கின் அண்ட் ஹேர் ப்ராப்ளம்ஸ்க்கு நிறைய சொல்யூஷன்ஸ் கொடுக்குற அளவுக்கு இதில் மெடிசினல் எஃபெக்ட்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு செம்பருத்தி இலை. இது வந்து முடி கொட்டுறதும் டேண்ட்ரஃபையும் ரொம்ப கம்மி பண்ணும். முடியை வந்து நல்லா அடர்த்தியாகவும் சாஃப்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் நாட்டு செம்பருத்தி இலை. அடுத்து நான் எடுத்து வச்சிருக்கிறது ஆவாரம்பூ. ஆவாரம்பூவில் பார்த்தீங்கன்னா நம்ம முடியல இல்லை தலையில் வந்து ஏதாவது புண்ணால இன்ஃபெக்ஷன் வந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கியூர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை. எல்லாருக்குமே தெரியும் இதில் இருக்கிற கசப்பு தன்மையினால ஹேர் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிடும். பேன், பொடுகு, ஈறு இது எதுவுமே வந்து நமக்கு வராது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி வந்து நேச்சுரலாக ஒரு ஹேர் டையாக வந்து நமக்கு இதில் ஆக்ட் பண்ணும். கருவேப்பிலையில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஹேரையும் சரி ஸ்கேல்ப்பையும் சரி நல்லா மாய்ஸ்சரைஸ்டாக வச்சுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த எல்லாமே வந்து நான் ஒரு நியூஸ் பேப்பரில் போட்டு வெயில் படுற மாதிரி இடத்துல நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் காயறதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு மருந்து கடையிலேருந்து பவுடர் அரைக்கிறதுக்காக கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருந்தோம். ஸோ அதில் இருக்கிற திங்ஸ் தான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பூந்தி கொட்டை, அதாவது இங்கிலீஷில் வந்து சோப் நட்டுன்னு சொல்லுவாங்க. இதோட தன்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நமக்கு வந்து நுர வர ஆரம்பிக்கும். ஸோ சீயக்காயில் அதை வந்து நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு அழுக்கு போகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் இந்த பூந்தி கொட்டை. இதை வந்து இந்த மாதிரி கல் இல்லாட்டினா இடிக்கிற உரல் இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து லைட்டாக இடித்து ஒவ்வொன்றா இடித்து உள்ளே இருக்கிற விதைகளை மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி விதைகள் எல்லாத்தையும் வெளியே எடுத்துட்டு மேலே இருக்கிற ஷெல்லை மட்டும் நான் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட அளவு பார்த்திங்கன்னா 1.5 கிலோ அளவுக்கு, கொட்டையோடு சேர்த்து 1.5 கிலோ அளவுக்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ ஷெல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3/4 கிலோ அளவுக்கு தான் வந்து உங்களுக்கு வரும். ஸோ அதை மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். ஸோ நாட்டு மருந்து கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் வாங்கியிருக்கோம். 1 கிலோ அளவுக்கு சீயக்காய், அப்புறம் பச்சை பயிறு, இந்த இன்க்ரீடியன்ஸோட அளவுகள் எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு முன்னாடியே டிஸ்பிளே பண்ணியிருப்பேன். தேவைப்பட்ட செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையுமே இப்போ இந்த கவர்லேருந்து பிரித்து நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும். பொருளுமே எடுத்துகிட்டு மாடிக்கு வந்தாச்சு. ஒரு துணி விரிச்சிட்டு அதில் வந்து பூந்தி கொட்டை எல்லாமே காய வச்சுருக்கோம். அப்புறம் வெட்டி வேர் இருக்குது. சீயக்காய் 1 கிலோவும் அப்படியே வந்து கீழே தரையில் போட்டு காய வச்சுருக்கோம். சீயக்காய் நார்மலாகவே உடைச்சா இந்த மாதிரி உடையும். இருந்தாலும் ஒரு சில ஈரப்பதம்லாம் இருந்துச்சு அப்படின்னா நல்லா வந்து மொறுன்னு காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து சீயக்காய் பவுடர் வந்து அரைச்சி வரும்போது நிறையா நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த தட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன பொருளாக நிறையா வச்சுருக்கேன். பச்சை பயிறு, மகிழம்பூ, அப்புறம் காஞ்ச நெல்லிக்காய், ஆளி விதை, கருஞ்சீரகம், பச்சரிசி, பூலாங்கிழங்கு, வெந்தயம், இது எல்லாமே வந்து ஒரு சில அளவுகளோடு எடுத்து நான் இந்த மாதிரி தட்டில் காய வச்சுருக்கேன். ஸோ இந்த சின்ன பொருள் எல்லாமே நியூஸ் பேப்பரில் தான் காய வைக்கலான் இருந்தேன். இது எல்லாமே காற்றுனால பறந்துருமேன்னு சொல்லிட்டு நான் வந்து எல்லாமே ஒரு தட்டில் போட்டு காய வச்சுருக்கேன். ஸோ சூடு நல்லா ஏறி நல்லா உங்களுக்கு வந்து காஞ்சு வரும். இது கூடவே வந்து நான் பன்னீர் ரோஜாவோட இதழ்களையும் செம்பருத்தி இதழ்களையும் சேர்த்து காய வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு காமிக்க மறந்துட்டேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிலில் நல்லா சூப்பராக காஞ்சு வந்துருச்சு. இலைகள் எல்லாமே அந்த பச்சைத்தன்மை போய் நல்லா நொறுக்குனாலே நொறுங்குற அளவுக்கு நல்லா வெயிலில் காஞ்சு வந்ததுக்கப்புறமா இது எல்லாமே நம்ம பேக் பண்ணி மிஷினில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்துக்கலாம். ஸோ வெயிலில் நல்லா காய வச்சதுக்கப்புறமா மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. சீயக்காய் அரைக்கிறதுக்குனே செப்பரேட்டாக வந்து மாவு மில் மாதிரி சீயக்காய் அரைக்கிற மில் இருக்கும். ஸோ அங்கே கொடுத்து நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இதை வந்து அரைச்சி ஒரு கவரில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ நல்லா 1 கிலோவுக்கு சீயக்காய் பார்த்தீங்கன்னா அரைச்சதுக்கப்புறமா எப்படியும் ஒரு 2 கிலோவுக்கு மேலேயே இருக்கும் மாவு. ஸோ இதை வந்து நீங்கள் நிறையா நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஸோ அரைச்சி கொண்டு வந்த உடனே இதே மாதிரி கவரில் வைக்காமல் காற்று போகாத அளவுக்கு ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க. கை வச்சு அள்ளவே கூடாது. ஏதாவது ஒரு ஸ்பூன் வச்சு அள்ளி நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணலாம். கையில் ஏதாவது ஈரத்தன்மை இருந்துச்சு அப்படின்னா அது சீக்கிரமே கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பவுடர் வந்து நீங்கள் கைவிடாமல் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ஒரு வருஷத்துலேருந்து 2 வருஷம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். கடையில் வாங்குற சீயக்காய் வந்து என்னதான் காஸ்ட்லியாக இருந்தாலுமே வந்து அதில் நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து எந்த கெமிக்கல்ஸுமே கிடையாது. 100% ஹெர்பல் நேச்சுரல் ப்ராடக்ட்ஸ் தான். இதை வந்து நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஹேர் ஃபால் வந்து ரொம்பவே கம்மியாகும், டேண்ட்ரஃப் குறையும், முடி வந்து வளர்றது உங்களுக்கு நல்லாவே வந்து க்ரோத் தெரியும். ஸோ கண்டினியூஸாக யூஸ் பண்ணால் தான் வந்து இதோட ரிசல்ட் வந்து நமக்கு தெரியும். ஒரு நாள் யூஸ் பண்ணிவிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியாது. கடையிலேருந்து சீயக்காய் வந்து வாங்கி குளித்தோம் அப்படின்னா ஹேர் வந்து ட்ரையாக இருக்கும். அது நமக்கு நல்ல வித்தியாசம் தெரியும். ஷாம்பூவில் குளித்த மாதிரி சாஃப்ட்னஸ் கிடைக்காது. இதே நீங்கள் வீட்டில் வந்து சீயக்காய் அரைச்சி நீங்கள் குளித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பவுடரோட கலர் வந்து பாருங்கள், அப்படியே சந்தன பவுடர் கலர் மாதிரியே இருக்கும். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம நிறைய பொருள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். மகிழம் பூ, இந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கறனால இதோட ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா நம்மளோட முடியில் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷாம்புவே வந்து தோற்று போயிடும், அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காற்று போகாத டப்பாவில் போட்டு ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பெரிய டப்பா வந்து நம்ம ரெகுலராக எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. நான் ஏற்கனவே வந்து கடையில் வாங்கின சீயக்காய் டப்பா ஒன்று இருக்குது. ஸோ அந்த டப்பாவை வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் நம்ம வந்து கிழிச்சிடலாம். இதை வந்து நம்ம பாத்ரூமில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ நிறையா முடி இருக்கிறவங்க கூட ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் எடுத்தாலே போதும், உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த சீயக்காவை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து நல்லா அழுக்கு போகும் அப்படின்றத உங்களுக்கு வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. மாதிரி சின்ன பாட்டில் உங்கள்கிட்ட ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது கூட நீங்கள் வந்து டக்குன்னு எடுத்து போட்டுட்டு போகலாம். ஸோ சீயக்காய் தேய்ச்சி குளிச்சா அழுக்கு போகாது, நமக்கு வந்து ரொம்ப நேரம் எடுக்கும், டைம் எடுக்கும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் ஷாம்பு எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதை வந்து யூஸ் பண்ணலாம். நல்லா உங்களுக்கு வந்து அழுக்கு போகும். நம்ம பூந்தி கொட்டை சேர்த்துருக்கறனால இதில் நிறையா நுர வரும். ஸோ நம்ம ஷாம்பு யூஸ் பண்ணுற மாதிரியே கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நம்ம குளித்தோம் அப்படின்னா நல்லா முடியை வந்து நல்லா பாதுகாத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ நம்ம வீட்டிலே வந்து எப்படி ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடர் வந்து பண்ணுறதுன்னு உங்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த சீயக்காய் பவுடர் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மறக்காமல் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். ஸோ இந்த சீயக்காய் பவுடரை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். தேங்க்யூ ஸோ மச்.